வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது சாம்சங்கில் நியூவாக லான்ச் ஆயிருக்க நியூ சைட் பை சைட் ஃப்ரிட்ஜ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஃப்ரிட்ஜில் என்னென்ன அட்வான்டேஜ் கொடுத்துருக்காங்க, இந்த ஃப்ரிட்ஜ் எப்படி இருக்க போகிற ரிவ்யூ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த ஃப்ரிட்ஜுக்கு பார்த்துட்டீங்க அப்படின்னா மற்ற எந்த கம்பெனியில் ஃப்ரிட்ஜுக்குமே கொடுக்காத அளவுக்கு 20 years வாரண்டி கொடுத்துருக்காங்க ஃபார் கம்பல்சருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்துட்டீங்க அப்படின்னா இந்த ஃப்ரிட்ஜ் ரொம்ப அட்வான்ஸாக கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் 5-in-1 கன்வெர்ட்டபிள்னு கொடுத்துருக்காங்க. சைட் பை சைடில் கன்வெர்ட்டபிள்ங்கிறது இந்த மாடல் தான் ஃபர்ஸ்ட் லான்ச் பண்ணியிருக்காங்க உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் ட்வின் கூலிங் சிஸ்டமும் இதில் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இதனால் நமக்கு என்ன யூஸ், என்ன பெனிஃபிட் அப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம இப்போ பார்த்துட்டீங்க அப்படின்னா ஃப்ரீசர் கம்பார்ட்மெண்ட் பார்க்குறோம். உங்களுக்கு ஃப்ரீசர் கம்பார்ட்மெண்ட்டே கிட்டத்தட்ட 5 ரேக் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. நம்ம ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஸ்பேஸ் அதிகமாகவே இருக்குது உங்களுக்கு. இது நம்ம டோர் மட்டும் தான் பார்க்குறோம். இன்னும் மெயின் கம்பார்ட்மெண்ட் பார்த்துட்டிங்க அப்படின்னா அதுலேயுமே உங்களுக்கு 5 கம்பார்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. உள்ளேயும் உங்களுக்கு ஃப்ரீசர் தனியாகவும் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது ஃப்ரிட்ஜ் கம்பார்ட்மெண்ட் பார்க்குறோம். இதுலையுமே எக்ஸ்ட்ரா ஸ்டோரேஜ் நம்ம பண்ணிக்கலாம். வெஜிடபிள் ட்ரேக்கு தனியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சப்போஸ் நம்ம நான்வெஜ்லாம் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டோம், எனக்கு ஃப்ரீசர் வேணாம் அப்படின்னா லெஃப்ட் சைடு உள்ள ஃப்ரீசர் கம்பார்ட்மெண்ட்டை ஃப்ரிட்ஜாகவும் வைக்கலாம். சப்போஸ் எனக்கு அந்த அளவுக்கு திங்ஸ் வைக்கிறதுக்கு எனக்கு ஸ்பேஸ் இல்லை அப்படின்னா அந்த கம்பார்ட்மெண்ட்டை நம்ம ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம் உங்களுக்கு. சேம் லைக் இந்த சைடு உள்ள ஃப்ரிட்ஜ் கம்பார்ட்மெண்ட்டும் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சைடு உள்ளதை ஃப்ரிட்ஜாக மட்டுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி 5-in-1 கன்வெர்ட்டபிள்னால நமக்கு கரண்ட் பில் மிச்சமாகவும் எனர்ஜி சேவிங்ஸும் அதிகமாக கிடைக்கும் உங்களுக்கு. அது இல்லாமல் நாய்ஸும் இருக்காது. ட்வின் கூலிங் சிஸ்டம் கொடுத்துக்கனால கரண்ட் பில் நமக்கு கம்மியாக தான் வரும். ஒரு கம்பார்ட்மெண்ட்டில் உள்ள ஸ்மெல் மற்ற கம்பார்ட்மெண்ட்டுக்கு மிங்கிள் ஆகாது உங்களுக்கு உண்மையாகவே. அது மட்டும் இல்லாமல் இதில் ஸ்மார்ட் திங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம ஃபோன் மூலமாக நம்ம ஆப்ரேட் பண்ணிக்கலாம். சப்போஸ் என்ன எரர் காட்டுதுங்கிறது இல்லை நம்ம பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஏஏ எனர்ஜியும் கொடுத்துருக்காங்க. இது மூலமாக நமக்கு என்ன ஃபுட் வைக்கிறோமோ அதுக்கேற்றான கூலிங் அதுவே எடுத்துக்கும் உங்களுக்கு. கரண்ட் பில் ரொம்ப மிச்சப்படுத்தி கொடுக்கும். அப்படியே